வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்னோடய ஃப்ரிட்ஜ் டூ தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நான் ரீசெண்டாக ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கின ஃப்ரிட்ஜு. இதெல்லாம் வந்து டிஜிட்டல் செட்டிங்ஸாக வெளியிலே வந்து நம்ம செட்டிங்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே டச்சபிள் செட்டிங்ஸ் தான். அடுத்து உள்ளுக்குள்ளாடி எப்படி இருக்குது பார்த்திங்கன்னா, ஒரு 4 செல்ஃப் இருக்குது, 2 பேஸ்கெட் இருக்குது. ஃப்ரூட் பேஸ்கெட் ஒன்று, வெஜிடபிள் பேஸ்கெட் ஒன்று அப்படின்ட்டு. அடுத்து டோரில் வந்து ஒரு 4 செல்ஃப் இருக்குது. அடுத்து ஃப்ரீசரில் பார்த்திங்கன்னா அதுலேயும் வந்து 4ஆக டிவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ டோரில் 2, உள்ளாடி 2 அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஹிட்டாச்சி 650 லிட்டர் வந்து ஃப்ரிட்ஜு. ஸோ நல்லா ஸ்பேஷியஸாக நல்லா இருக்குது. ஸோ இதில் வந்து முட்டை, மோர், பால், அப்புறம் எல்லோரும் ஃப்ரிட்ஜில் என்னென்ன வைப்பாங்களோ அதான் இருக்குது. ஊறுகாய், அப்புறம் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எல்லாமே வெளியில் இருக்குது. ஏன்னா பேஸ்கெட்குள்ளாடி வந்து ஊர்லேருந்து எங்கள் வீட்டில் கொடுத்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்கேன். ஸோ இது ஃபுல் வீடியோ வந்து நான் நம்ம சேனலில் போடுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.